Hi friends, welcome to Shanti Craft Creations. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிம்பிளாக சூப்பராக கிராஃப்ட் பண்ண போகிறோம். வாங்க பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கு ஒரு உள்ளன் த்ரெட் எடுத்துக்கோங்க. உள்ளன் த்ரெட்டு நம்ம கட்டபேக் குச்சி இல்லை நீங்கள் எதனா கும்பு மாதிரி எதனா இருந்தாலும் எடுத்துக்கோங்க. கட்டபேக் குச்சி இந்த மாதிரி தான் நல்லாயிருக்கும். பிளாக் கலர் கட்ட குச்சி வரும் பாருங்க, அது கொஞ்சம் வழுக்கும். ஓகேங்களா? நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்குற எல்லா நண்பருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இந்த கட்டபேக் குச்சியை நம்ம சுற்றணும். அப்புறம் நம்ம சேனலில் இன்னைக்கு யாருக்கெல்லாம் ஹாய் சொல்ல போறோம்னா, மீனு, இளவஞ்சி, ஹரிப்ரியா, ஹாய் ஹாய் ஹாய். அப்புறம் ஹாய் சொன்ன எல்லாருமே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கமெண்ட் மட்டும் பண்ணால் பத்தாது. என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு பர்சனலைஸ்டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அங்கே ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வந்து நிற்கும். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் எண்டில் ஒரு நாட் போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் எண்டில் ஒரு நாட், லாஸ்ட் எண்டில் நாட். க்ளூகன் வேணாலும் நீங்கள் ஒட்டிக்கோங்க, அது ஸ்ட்ராங்காக நின்றுக்கும். இல்லை ஃபெவிகால் இல்லை, இந்த நாட்டை கூட போதும், வழுக்கிட்டு வராது. ஓகேங்களா? ஸோ மறந்துடாமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் சாந்தி கிராஃப்ட் கிரியேஷன்ஸை. அந்த கட்டவை குச்சி முடிஞ்சோடனே ஒரு ஃபோம் ஷீட் எடுத்துக்கோங்க. அது பின்னாடி திருப்பி இந்த மாதிரி குருவி மாதிரி வரைஞ்சிக்கோங்க. ஓகேங்களா? ஒரு 7 வரைஞ்சி வச்சிருக்கேன் நான். இப்போ அந்த 7ஐயும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஓகேங்களா? ஸோ கத்திரிக்கோலோ இல்லை கத்தியோ வச்சு கட் பண்ணி, கத்திரிக்கோல் வச்சிங்கன்னா கரெக்டாக அழகாக வருது. குருவி கண்ணுக்காக ஒரு சின்ன அட்டையில் ரவுண்டாக கட் பண்ணி பெயிண்ட் வச்சிருப்பேன் நடுவில். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ எல்லாத்தையுமே நம்ம ஒட்டிடலாம் ஃபெவிகால் போட்டு. ஓகேங்களா? இப்போ எல்லாத்தையுமே 1 by 1 நம்ம ஃபெவிகால் போட்டு ஒட்டலாம். நீங்கள் ரெடிமேடாக அந்த கண்ணு இருந்தால் கூட ஒட்டிக்கோங்க. அப்புறம் நான் வந்து ஒரு ரோஸ் கலர் ஃபோம் ஷீட் எடுத்துக்கிட்டேன். அதில் எல்லாம் மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வேஸ்ட் பண்ணக்கூடாது. இல்லை கொஞ்சம் இதுதான் நமக்கு தேவைப்பட போகுது. அதனால ஸ்கேலில் ஒரு கோடு போட்டு இலை மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணினேன். இது எதுக்காகனா, குருவியோட ரெக்கைக்காக நான் இந்த கட் பண்ணிக்கிட்டேன். கோல்டன் கலர், ஆரஞ்சு கலர் இருந்தாலும் இதுக்கு ரொம்பவே ஆப்டா இருக்கும். என்கிட்ட பிங்க் தான் இருக்கு, ஸோ பிங்க் எடுத்துக்கிட்டேன். பார்த்தீங்கன்னா அழகா இருக்கு. என்ன பண்ணலாம், அந்த இறகுக்கு இலை மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோம். பார்த்தீங்கன்னா அந்த இறகுக்கு ஒன்று ஒன்றா பேஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ எல்லாமே நான் ஃபெவிகால் போட்டு பேஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ குருவிக்கு வால் வைக்கலாமா அப்படின்னு யோசிச்சேன். சரி, வாலும் அதே கலர்லேயே வச்சுக்கலாம் அப்படின்னு. நம்ம அதை எல்லாம் கட் பண்ணும்போது அந்த பிசிறுலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதே முக்கோண ஷேப்பில் வந்தது. அதை அப்படியே கட் பண்ணி வால் மாதிரி செட் பண்ணி பார்த்தேன். அழகாக தான் இருக்கு. ஸோ நம்ம அதை ஒரு 7 பீஸ் கட் பண்ணிக்கலாம். இது பாருங்க, அந்த வேஸ்ட் பீஸ் தான் நான் கட் பண்ணுறதுக்குன்னு தனியாலாம் நான் கட் பண்ணவே இல்லை. ஸோ எதுவுமே வேஸ்ட் பண்ணாமல், முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ வேஸ்ட் பண்ணாமல் பண்ண முடியுமோ அவ்வளோ வேஸ்ட் பண்ணாமல் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு ஃபோம் ஷீட் 10 ரூபா, அவ்வளோதான். இப்போ இந்த வால் வந்து நீங்கள் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சு பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நான் ஃபெவிகால் தான் பேஸ்ட் பண்ணுறேன். ஒரு வேஸ்ட் ப்ரஷ்ஷில் க்ளூகன் வேணுனாலும் க்ளூகனில் போட்டு ஒட்டிக்கோங்க. இன்னும் நல்லாவே ஒட்டும், சீக்கிரம் காஞ்சிரும். க்ளூகன் போட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த வால் ஹேங்கிங் கொஞ்சம் சிம்பிள் தான். நீங்கள் இன்னும் நிறைய டெக்கரேஷன் பண்ணலாம். நான் சிம்பிளாக தான் முடிச்சிருக்கேன். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து எல்லா குருவிக்கும் வால் ஒட்டிட்டோம். அப்புறம் யோசித்தேன், குருவிக்கு வேற இன்னும் டெக்கரேட் பண்ணலாமான்னு. சரி, அது மூக்குக்கு சிகப்பு பெயிண்ட் அடிக்கிறேன். சிகப்பு கலர் ஃபோம் ஷீட் இருந்தாலும் ஒட்டிக்கோங்க. பட் இது பெயிண்ட் பண்ணுறது எனாஃப் நினைக்கிறேன். அதான் பெயிண்ட் பண்ணனே ரொம்பவே அழகாக இருக்கு பாருங்க அந்த மூக்கு. இப்போ வந்து ஒரு உள்ளன் த்ரெட் எடுத்துக்கிட்டேன். ஒரு அப்ராக்சிமேட்டான சைஸில் ஒரு 7 அளவு கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பின் பக்கமாக வச்சு செல்லோ டேப் போட போகிறேன். பின் பக்கமாக வச்சு சொல்லிட்டு போட போகிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா அந்த குருவி பின்னாடி ஒரு சார்ட் மாதிரி கட் பண்ணி, குருவி மாதிரி இன்னொரு சார்ட் கட் பண்ணி ஒட்டிக்கோங்க. அந்த இன்னொரு சார்ட் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கும். பட் ஆனால் நான் இந்த ஃபோம் ஷீட்டே ரொம்ப திக்காக இருக்குது. யூஸ்வலாக வாங்குற ஃபோம் ஷீட்டோட இந்த ஃபோம் ஷீட் திக்காக இருக்குது. அதனால தான் நான் பின்னாடி சார்ட் எதுவும் ஒட்டல. உங்களுக்கு வேணும்னா இன்னொரு லேயர் கட் பண்ணி ஒட்டிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ த்ரெட்டோட எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போ நான் பீட்ஸ் கோக்க போகிறோம். ஸோ ஃபுல்லாக பாருங்கள் சேனலை, கமெண்ட்டில் தெரிவிங்க. வேறு யாருன்னா குட்டீஸ்க்கு ஹாய் சொல்லணும்னா உங்கள் பேர் செக்ஷன் போடுங்க. நான் அடுத்த வீடியோவில் ஹாய் சொல்கிறேன். போன வீடியோவில் சொன்ன எல்லாருக்கும் ஹாய் சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் யாருக்கெல்லாம் ஹாய் சொல்லணும், உங்கள் பேர், ஸ்டாண்டர்ட், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த பர்சனலைஸ்டு ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.
இது ஒரு அப்ராக்சிமேட்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறம் எப்படி வேணுமோ அது மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒன்று முடி போடுறேன் பாருங்கள். க்ளூகன் போட்டாலும் ஒட்டிக்கோங்க, பட் முடி போடுறது பெஸ்ட்டுன்னு நினச்சிட்டு தான் நான் முடி போடுறேன். அவ்வளோதான். உங்களுக்கு லென்த்து வேணும்னா அதிகமாக வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஒரு குருவி கட்டிட்டோம். அதே மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் அடுத்த குருவி ஒன்று கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பாக இறக்கி கட்டலாம். என்கிட்ட நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ணியிருக்கோம் பாருங்கள் பீட்ஸுக்கு 2 கிராஃப்ட்டுக்கு பேலன்ஸ் இருக்க பீட்ஸை வச்சு தான் நான் கட்டியிருக்கேன். ஸோ இன்னும் ஃபுல்லாக பீட்ஸ் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் பீட்ஸ் இந்த கிராஃப்ட்டுக்கு கொஞ்சம் கம்மி ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ 2வது கட்டிட்டோம். இதே மாதிரி தான் 7 கட் செஞ்சுருக்கோம். பட் பார்ப்போம் 7 10 தான் பார்க்கலாம். கொஞ்சம் குச்சியோட சைஸ் லெவல் சின்னதாக இருக்குது. பார்க்கலாம் 7 10 தானே. எனக்கு பார்த்தீங்கன்னா 7 கட்ட முடியல. ஸோ அதனால நான் 6 தான் கட்டியிருக்கேன். அதுவே கொஞ்சம் இடுக்கமாக இருக்க மாதிரி இருக்குது. 5 கட்டினா இன்னும் கம்பேக்டாக இருக்கும் போல இருக்குது. ஸோ நான் 6 கட்டிட்டேன். ஓகேங்களா? நீங்கள் இன்னும் டெக்கரேட் பண்ணால் அந்த மேலே க்ரீனுக்கு மேலே வேறு எதனா பூ ஒட்டிக்கலாம். நான் இதுவே போதும், வீடியோ லென்த் அதிகமாக போதும், அது இல்லாமல் சிம்பிளாக போதும்னு விட்டுட்டேன். இன்னும் வேறு எதனா வேணும்னா உள்ள ஃப்ளார் பண்ணி நீங்கள் ஒட்டிட்டிங்கன்னா அந்த நம்ம முடி போட்டது தெரியாது. இப்போ நீங்கள் ஹேங்கில் மாட்டும்போது பெருசாக தெரியாது அந்த முடி போட்டது. அவ்வளோதான். கட்டிட்டு நான் ஹேங்கில் மாட்டிருக்கேன். சென்டரில் ஒரு கயிறு போட்டு கட்டிட்டு பாருங்க, அழகாக தான் இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. பட் ரொம்ப கிட்ட இடுக்கமாக இருக்குது. நீங்கள் வேணால் இன்னொரு பறவை கூட எடுத்துடலாம். 5 ஓகேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பீட்ஸ் கம்மியாக இருக்காங்க, அந்த இடம் கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு பீட்ஸு. அழகாக இருக்குல்ல?